ஹரே ராம ஹரே ராம ராம ராம. மங்களாச்சரம் பண்றீங்களா? நான் பண்ணிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनस्य शलाकये चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्णं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामयं ददासि भवतिकं। हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पते गोपीश गोपिका राधा कान्ता नमस्ते। कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी वानुदेवी प्रियमानी हरिप्रिय वाञ्छकल्पतराय कृपसिन्धुये वत्स नाना भावनीये वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम सच्चिद हरे कृष्णा। வந்தவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. எத்தனை பேர் வந்திருக்கோம்? மொத்தமே 6 பேர் தான் இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்காங்களே. நீங்க சென்னையில ஃபுல்லா மழையா இருக்கோ? தமிழ்நாடு ஃபுல்லா ஒரே மழை எங்களையுமா தான் இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, உள்ள வந்துடுறேன். ஹரே கிருஷ்ணா. சரி, நாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் அத்தியாயத்தை பார்க்க போறோம். விரிவா பார்க்க போறோம். பொறுமையா நிதானமா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இவர் நம்மளுடைய அந்த இந்த ஸ்லைட்ல பாக்குறீங்களா, இவர் தான் நம்மளுடைய கோவிலோட ஆச்சாரி நாமநேசதாஸ், பிரசிடென்ட், கோவில் பிரசிடென்ட். இவர் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இவர் மூலியமா தான் நம்ம வந்து 12 லாங்குவேஜ்ல அதாவது பாத்தீங்கன்னா 18 days கிளாஸ், level 2, level 3, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி சாஸ்திரி, பக்தி வைபோ, இதெல்லாம் நிறைய கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். 12 லாங்குவேஜ்ல. எதுவுமே காசு கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். ஏன்னா வந்து சவுத் இந்தியாலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் வேர்ல்டு, அதாவது இந்தியா, நம்ம இந்தியா ஃபுல்லாவும் எடுத்திருக்கோம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஃபாரின்ல இருந்து நிறைய பாக்குறாங்க, இது பண்றாங்க, கேட்கறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் மேல பேர் நம்ம இது வரைக்கும் நம்ம கிட்ட சர்டிபிகேட் வாங்கியிருக்கிறாங்க பக்தர்கள். ஒரு குறுகிய வட்டத்துள்ள அந்த கொரோனா வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல இது வரைக்கும் ஒரு 10 லட்சம் பேருக்கு மேல சர்டிபிகேட்டே வாங்கியிருக்கிறாங்க. லெவல் 1 சர்டிபிகேட் நான் சொல்றது. இது இல்லாம தீட்சை வந்து ஏகப்பட்ட பேர் தீட்சை வாங்கியிருக்காங்க, ஷெல்டர் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பிரபுஜி ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்கார். இப்ப நாம வந்து இந்த மேங்களூர்ல வந்து பெரிய கோயில் கட்டியிருக்கிறோம். அது பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு அந்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு, இன்னும் முடியல. ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் பெண்டிங் இருக்கு. மற்றபடி கோவில்லாம் கொஞ்சம் சிறப்பாக கட்டியாச்சு. உங்களுக்கு யாராவது கோவிலுக்கு மேங்களூர்ல வரும்போது இருந்தீங்கன்னா, அந்த சைட்ல வந்தீங்கன்னா, உடுப்பி இருக்கு பக்கத்துல, நிறைய கோவில் இருக்கு. இது புண்ணிய ஸ்தலம். இது மகாபாரதத்துல இது முக்கியமான இடம். இது மகாபாரதத்துல வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல சமையல் அங்க வந்து அங்க அந்த வீரர்கள்லாம் வந்து இங்க இருந்துதான் ஆட்களே போவாங்க சமைக்கிறதுக்கு. இங்க இருந்துதான், உடுப்பில இருந்து தான் போவாங்க. அதான் உடுப்பி வந்து ஃபேமஸ் அது. அதனால இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்க உடுப்பி கிருஷ்ணர் இருக்காரு. நிறைய கோவில் இங்க பக்கத்தை சுத்தி பாருங்க. இங்க வந்தீங்கன்னா ஒரு வாரம் தங்கி இங்க ரூம்லாம் இருக்கு, வந்து ஸ்டே பண்ணி ஃபேமிலியோட ஸ்டே பண்ணிட்டு நீங்க வந்து இங்கெல்லாம் இது பண்ணலாம். அது மாதிரி ஒரு புண்ணிய ஸ்தலம் இது. யாராவது சேவை பண்ற மனப்பான்மை இருந்ததுன்னா கண்டிப்பா வாங்க. ஓகேங்களா? சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்படும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாரி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரி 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 ராம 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 ஹரி ஹரி. ஓம் சச்சித். ஹரே கிருஷ்ணா. கேமரா ஆன் பண்ணுங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, சரி. இப்ப நாம் வந்து பகவத்கீதை உண்மை உரிவில் தெரிந்து கொள்ளுதல். இப்ப நீங்க லெவல் 1ல நம்ம படிச்சிருப்போம் பகவத்கீதை. நம்ம உண்மை உருவில்னா என்ன, அப்ப மத்தவங்க சொல்றதெல்லாம் என்ன தப்பாவ சொல்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும் எல்லாருக்கும், இல்லைங்களா? எல்லாருக்கும் ஒரு கேள்விதான் அது.
ஆக்சுவலா வந்து சில பிரபுபாதா நம்முடைய ஆச்சாரியர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அங்க அவருடைய மனக்கற்பனை கிடையாது. சில பேர் மனக்கற்பனையில மாதிரி எழுதுவாங்க. அவங்க அதாவது 4 வேதம் படிச்சிருக்காங்க, உபநேசம் படிச்சிருக்கிறாங்க. அங்கங்க ஒரு சார்பன்ஸ எடுத்து எடுத்து அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள அவரு இமேஜின் பண்ணி ஒரு கருத்தெல்லாம் எழுதுவாங்க. ஸோ அந்த மாரிலாம் நெறைய பகவத்கீதை புக் நெறைய அது மாரி இருக்கும். ஆனா, நம்முடைய சில பிரபுபாதா எப்படி அற்புதம் பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஆச்சாரிகள், குரு சீட பரம்பரை வருதுங்க இல்லையா? குரு பரம்பரா. அந்த பரம்பரையிலிருந்து வர ஆச்சாரிகள் என்ன சொன்னாங்களோ, அதுதான் நம்ம வந்து ஸ்ரீல பிரபுபாதா வந்து நமக்கு இங்க பொருளுரை குடுக்குறார். இப்போ ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சமஸ்கிருதத்துல இருக்கும். அதுக்கு அது விளக்குரை குடுப்பாங்க. அப்புறம் பொருளுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள அந்த அந்த ஸ்லோகத்துக்கான சாராம்சத்த நெறைய ஸ்ரீல பிரபுபாதா குடுத்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, 4 வேதம், 108 உபநிஷங்கள், புராணங்கள்ல இருந்து எடுத்து நமக்கு வந்து அந்த சாராம்சம் குடுத்திருக்கிறார். ஸ்ரீமத் பாகவதம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப அற்புதமா எழுதியிருக்காரு. அவர பத்திலாம் படிப்போம். சோ அங்க பகவானும் அர்ஜுனனும் என்ன பேசப்பட்டாங்க அப்படின்றது அங்க as it is அப்படியே அப்படியே இங்க வந்து நம்ம வந்து கீதையில இந்த இதுல வந்து ரொம்ப அழகா நம்ம உண்மை உருவில நம்ம படிக்க போறோம். அப்பமா ஹரே கிருஷ்ணா. இவர்தான் நம்முடைய ஆச்சாரி. அதாவது நம்ம இஸ்கான் நிறுவனத்தோட ஆச்சாரி இவர்தான். அதாவது பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்தோட ஆச்சாரி 32வது ஆச்சாரியரா வராரு இவரு. அது நம்மளுடைய அதாவது பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம கௌடிய சம்பிரதாயம்னா மத்வாச்சாரியிலிருந்து தொடங்கி மாதேந்திரபுரி, ஈஸ்வரபுரி, பகவான் சைத்தன்யர் அந்த சீட பரம்பரையிலிருந்து வந்தவர் தான் இவரு. சோ இந்த நிறுவனத்தை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இதை எடுத்து மக்களுக்கு தொண்டு பண்ணணும். அதாவது எப்படின்னா இந்த கீதையை வந்து எல்லாருக்கும் வந்து போகணும், எல்லாருக்கும் சேரணும். இப்ப நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தாத்தா பாட்டி நம்மளுடைய முன்னோர்கள் பாட்டனார்கள்லாம் கீதையை படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு அவங்க எப்பவுமே பூஜை ரூம்ல வச்சிருப்பாங்க. ஆனா நாமளும் நம்முடைய அப்பா நாமோ அதை எடுத்து படிச்சு கொடுக்க மாட்டோம். நம்ம அப்பா ரூம்ல படிச்சிருக்க மாட்டாங்க. நிறைய வீட்டுங்கள்ல புக் எங்க வீட்டெல்லாம் அப்படிதான் இருந்தது. எங்க தாத்தா படிச்ச புக்கு வந்து வீட்டுல இப்பவும் இருக்கு, வச்சிருக்கிறோம். அந்த புக்கை எங்க அப்பா சுத்தமா படிக்கவே இல்லை. அப்போ அவங்க அந்த மாதிரி நிறைய குடும்பத்துல இருக்கிறாங்க இல்லைங்களா? அதை நம்ம படிக்கணும். அதுல என்ன இருக்கு, நம்ம யாரு, நம்ம என்ன எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் அந்த புக்ல ரொம்ப அழகா நமக்கு கீதையில சொல்லப்பட்டிருக்கான். ஆனா நம்ம சில பிரபுபாதா இந்த கீதையை எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்ற குறிக்கோளோட அவர் வந்து என்ன பண்றாருன்னா பிரச்சாரம் பண்றார். எல்லாருக்கும் வந்து கோவில் கட்டிக்கிட்டு கோவில்ல வரவங்க பக்தர்கள் மட்டும் பிரசாதம் கொடுத்துக்கிட்டு அங்க வந்து ஒரு சத்சங்கம் நடத்திட்டு இருக்கிறது வந்து அது வந்து பாத்தீங்கன்னா அது நல்லா இருக்காது. அது அது நல்லதுதான். பட் கோயிலுக்குள்ள வரவங்க மட்டும் சொல்லிக் கொடுக்குறது. ஆனா கோவில் வராத ஆளுங்களுக்கு நம்ம சனாதன தர்மத்தை சொல்லிக் கொடுக்கணும் இல்லைங்களா? நம்ம கீதையை சொல்லணும் இல்லையா? கீதைனா என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது ரொம்ப அழகா அற்புதமா உலகம் ஃபுல்லா பரவி வச்சிருக்கிறார். உலகம் ஃபுல்லா இன்னைக்கு நம்ம கோவில்ல கூட பாத்தீங்கன்னா கூட லிங்க்ல போய் பாருங்க. இப்பவும் 8 ரஷ்யன்ஸ் இருக்காங்க. 8 ரஷ்யன்ஸ் பீப்புள் வந்து இங்க வந்து சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா நாம கூட அது மாதிரி ட்ரெஸ் பண்ண மாட்டோம். அவங்க அழகா திலகம் இருப்பாங்க. அந்த மாதாஜிகெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருப்பாங்க. சந்தியா வந்தனம் பண்றாங்க. எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ ஒரு பிராமணன் என்ன செய்யறனோ அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆல்ட் ரூம்ல அவங்க இப்போ ஆராய்ச்சி அவர் தான் எடுத்துட்டு இருக்காரு. இப்போ குரு பூஜை ஆராய்ச்சி வந்து கௌரவ பூஜை ஆராய்ச்சி இப்போ அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ரஷ்யன் பீப்புள் தான் பண்றாரு. ஒரு பக்தர் பண்றாரு. சோ அந்த மாதிரி உலகம் ஃபுல்லா சில பிரபுபாதா ரொம்ப அற்புதங்கள் பண்ணியிருக்கிறார். அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஹரே கிருஷ்ணன். இவரை பாத்தீங்கன்னா சின்ன இந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டுல போயிட்டு அது அமெரிக்காவுல எப்படிப்பட்ட நாடு பாருங்க. அமெரிக்கால ஒரு ஒரு அதாவது பொருளாதாரத்திலையும் சரி எல்லா வகையிலையும் வந்து அவங்க மேன்மை அடைஞ்சிருக்கிறாங்க இல்லைங்களா? சோ அப்படிப்பட்ட நாட்டிலேயே போய் ரத யாத்திரை பண்ணியிருக்கிறார். நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல ஒரு கோவில்ல பர்மிஷன் வாங்கணும்னா போலீஸ் கிட்ட வாங்கணும், தாசில்தார் கிட்ட வாங்கணும், கலெக்டர் கிட்ட வாங்கணும், அப்புறம் சிஎம் கிட்ட வாங்கணும், எல்லார்கிட்டையும் வாங்கணும், சில கொடுக்கவும் மாட்டாங்க. ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க அற்புதங்கள். அந்த ஊர்ல போய் அங்க போய் என்ன பண்ணிருக்காரு, ரத யாத்திரை பண்ணிருக்காரு. 1970 ரத யாத்திரை பண்ணிருக்காரு. சான் பிரான்சிஸ்கோல வந்து ரொம்ப அழகா வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா ரத யாத்திரை பண்ணியிருக்கார். இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன விஷயம் அப்படின்னு பாத்துக்கலாம். சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்து அவங்க தாய் தந்தையர் வந்து ஒரு வைஷ்ணவர் தான். 1896ல ஸ்ரீல பிரபுபாதா வந்து கல்கத்தாவுல பிறக்கிறார். அப்போ ஒரு 5 வயசு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு
அந்த வீதியில ரத யாத்திரை பண்ணுவாங்க. அதாவது நம்முடைய பூரி ஜெகநாத் கோயில்ல பண்றோங்க இல்லையா? ஜெகநாதர் இருக்கார், பலராம் ஐயா இருக்கார், சுப்ரா தாயார் இருக்காங்க இல்லையா? தாயார் இருக்காங்க இல்லையா? அவங்க 3 பேர வச்சு ரத யாத்திரை பண்ணுவாங்க இல்லையா? நம்ம பூரியில. அதுபோல ரத யாத்திரை வந்து 5 வயசுலயே பண்ணார். ஏன்னா, அந்த தெருவுல அவங்க பெரியவங்கலாம் பண்றத பார்த்து, அப்பாகிட்ட சொல்லி அவருக்கு அவர் பண்ண வைக்கிறார். அவங்களும் பெரியவங்களும் ஹெல்ப் பண்றாங்க. ஹெல்ப் பண்ணி அந்த ரத யாத்திரை பண்ணார் 5 வயசுல. ரொம்ப அற்புதமா பண்ணாரு. அப்புறம் வரவங்களுக்கெல்லாம் பிரசாதம்லாம் பண்ணி குடுத்து எல்லாருக்கும், பக்தர்கள் எல்லாருக்கும். ஸோ அந்த வயசுலயே பண்ணதுனால, அவருக்கு வந்து பக்தியில அதிக நாட்டம். அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிச்சார். அப்புறம் காலேஜ். காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல அவருடைய குரு, அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரார் அவர சந்திக்கிறார். 22ல 1922ல சந்திக்கிறார். அப்போ சந்திக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல வந்து அவரு கொஞ்சம் அவ்வளோ ஒண்ணும் ஈடுபாடு இல்லாம இருந்தா அவர்கிட்ட ஆனா பக்தி இருக்கு. சில பிரபுபாத பக்தி இருக்கு. ஆனா அவர்கிட்ட கொஞ்சம் ஈடுபாடு கம்மியா இருந்தது. அப்புறம் 2வது முறை வந்து அவர் நண்பர் திரும்பவும் கூப்பிடுறார். அவர் வந்திருக்கிறாரு. வா திருப்பி போய் பார்க்கலாம் அப்படின்னு. சரி நண்பர் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணியிருக்காரு, கூட போயிருக்கிறார். போய் அவர் சொற்பொழிவு ஆற்றும்போது கூட நின்னு பார்த்துருந்திருக்காரு. அப்போ அவரு பக்தி வேதாந்த சரஸ்வதி சுவாமி என்ன பண்ருக்காங்க, நீங்கலாம் நல்லா படிச்சிருக்கீங்க. யாருங்க சில பிரபுபாதா, அவர் நண்பர்கள்லாம் போயிருக்கிறாங்க. நீங்கலாம் நல்லா ஆங்கிலம் நல்லா தெரியுது. அதே மாரி நெறைய விஷயங்கள்லாம் நீங்க சுதந்திர போராட்டத்துக்கெல்லாம் நீங்க பங்கு கொண்டிருக்கீங்க. மகாத்மா காந்திஜி கூட இருக்கிறீங்க. சுபாஷ் சந்திர போஸ் கூட நீங்க வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப அற்புதம்லாம் இருக்கு. ஆனா நீங்க ஏன் இந்த சனாத தர்மத்த நீங்க ஏன் பிரச்சாரம் பண்ணக்கூடாது? இந்த கீதை ஏன் பிரச்சாரம் பண்ணக்கூடாது? அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீல பிரபுபாதா கிட்ட அந்த நண்பர்களுக்குள்ள இடையில கேட்டு சொல்லியிருக்கிறார். அப்போ உடனே இவர் சொல்லியிருக்காரு, ஸ்ரீல பிரபுபாதா சொல்லியிருக்காரு, இப்ப நம்ம நாட்டுக்கே நம்ம அகண்ட பாரத தேசத்திலே சுதந்திரம் இல்லாம இருக்கிறோம். அவங்களுடைய பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல இருக்கிறோம். இவங்க சம்மதிப்பாங்களா? அப்படின்னு. அவங்க சம்மதிக்கிறாங்க, சம்மதிக்கல. நம்ம பகவான் மேல நம்பிக்கை வச்சு நாம செய்வோம். பகவான் மேல நம்பிக்கை வச்சு நீங்க அவங்க இவங்கலாம் நீங்க பார்க்க வேண்டாம். நம்பிக்கை வைங்க. பகவான் மேல நம்பிக்கை வச்சு முழுமையா பண்ணீங்கன்னா, கண்டிப்பா அது சாத்தியப்படும். அவங்கலாம் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போவாங்க. அரசியல்வாதிகள் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போவாங்க. சத்திரியன் இருப்பான், நாளைக்கு போவான். ஆனா வேதமும், பகவானும் ரொம்ப அழகா ஒரு உபதேசம் பண்ணார். அத உள்வாங்கிக்கிட்டார். உள்வாங்கிக்கிட்ட பிறகு, உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, அவரு அவரு சொல்றத ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டார். அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். ரொம்ப அழகா வந்து பிரச்சாரம்லாம் பண்ணிக்கிட்டு, அவர்கிட்டயே தீட்சை வாங்கிக்கிறார். தீட்சை வாங்கிக்கிட்டு, இதுக்கு இடையில எல்லா கோவில்லயும் சரி, பப்ளிக்லயும் சரி, சுதந்திரமும் கிடைச்சுச்சு நாட்டுக்கு. கிடைச்ச பிறகு நம்ம அகண்ட பாரத சுதந்திரம் கிடைச்ச பிறகு, அதுக்கப்புறமா இவர் என்ன பண்றாரு, அவங்க நாட்டிலேயே பிரச்சாரம் பண்ணலாம். ஏன்னா, அவங்க குரு அதான் சொன்னது. அவங்களுடைய நாட்டிலேயே போய் நம்மளுடைய சனாத தர்மத்தையும், நம்முடைய கீதைய பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால, அவர் என்ன பண்றாரு, 1965ல கிளம்புறார். இங்க கிளம்புறார். அங்க இதுக்கு அமெரிக்கா கிளம்புறார். அப்போ அதுக்கு அந்த வசதி இருக்கு அவர்கிட்ட. ஆனாலும் அந்த கப்பலோட ஓனர் கிட்ட போய் கேட்கிறார். இது மாரி நானு அமெரிக்காவுக்கு போணும். எனக்கு ஏதாவது பொருளாதார ரீதியிலயும் சரி, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே, சரி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஷிப்ல போறதுக்கு பர்மிஷன் குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவரும் என்ன பண்றாரு, அழகா வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு, அவருக்கு தேவையான ட்ரெஸ் என்ன 2 செட்டு சட்டை எடுத்துக்கிட்டார். அப்புறம் அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் எடுத்து போயிட்டார். அவர் எழுதின புக்குங்கலாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, ஒரு ட்ரங்க் பொட்டில எடுத்துக்கிட்டு கிளம்புறார். கையில ஒரு கொஞ்சம் போல பணம். நம்ம நம்முடைய இந்தியன் மணி எடுத்துக்கிட்டு கிளம்புறார். அந்த கப்பல்ல போம்போது மொத்தம் 45, 46 நாள் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 47 நாள் ஆகும். எங்கேருந்து மும்பையிலிருந்து கிளம்புறார், போறார். அப்போ போகும்போதே பார்த்தீங்கன்னா, அவருக்கு உடல் வந்து ரொம்ப வயசாயிடுச்சு இல்லைங்களா அவருக்கு. 65ன்னா பாருங்களேன். 69 வயசுல அவர் கிளம்புறாரு இங்கேருந்து. நம்மலாம் போக முடியுமா பாருங்க. 55 வயசு, 56 வயசுல அப்படியே நம்ம டயர்ட் ஆயிடுறோம். அவரு அந்த வயசுல போறார். 1896ல பொறந்தவரு. பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 69, 68 வயசுல அவரு இங்கிருந்து அமெரிக்கா கிளம்புறார். எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம கிளம்புறார். பகவான் மேல நம்பிக்கை வச்சு கிளம்புறார். அப்போ அந்த மாரி போகும்போது பார்த்தீங்கன்னா, கப்பல்ல டிராவல் பண்ணும்போது அவருக்கு ஸ்ட்ரோக் வருது. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக் 2 ஸ்ட்ரோக் வந்தது கப்பல்லயே டிராவல் பண்ணும்போது. ஏன்னா நான் அந்த லைன்ல இருந்ததுனால சொல்றேன். நான் வந்து ஃபிஷர்மேன் கிடையாது.
நான் கரையில வேலை பார்க்குறவன். நான் ஷிப்ல வேலை பார்த்தனால இன்னி வரைக்கும் எனக்கு அந்த வாமிட்டிங் வந்ததே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் வாமிட்டிங் வந்து தலை சுத்தல் இதெல்லாம் எனக்கு வரவே வராது. அது என்னுடைய உடம்பு செட் ஆயிடுச்சு. ஆனா எல்லாருக்கும் அது மாரி இருக்காது. 99% பார்த்தீங்கன்னா, கடல்ல போறவங்க ஃபர்ஸ்ட்ல ஒரு சீ சொல்லுவாங்க. அதாவது டயர்டா இருக்கும், வாமிட்டிங் வரும், நிக்க முடியாது. ஷிப் வந்து இப்படியே பொறுமையா இது ஒரு பெரிய ஷிப்னால கொஞ்சம் ஓரளவு இருக்கும். கொஞ்சம் ரொம்ப இதான்னா அப்படியே போக முடியும் வரும். அலைக்கு ஏத்த மாரி, இந்த வேவ்ஸ்க்கு ஏத்த மாரி போகும். அப்ப எல்லாருக்குமே வாமிட்டிங் 100% வரும். 99% எல்லாருக்கும் வரும். ஆனா எனக்கு இதுவரைக்கும் நானு கடல்ல 18 வருஷம் வேலை பார்த்திருக்கேன். ஒரு நாள் கூட நான் வாமிட் பண்ண நாளே கிடையாது. எனக்கு தல சுத்தலே வரல எனக்கு. அதுதான் என்ன அற்புதமோ தெரியல எனக்கு அது. ஆனா எல்லாருக்கும் அது மாரி வரும். ஆனா சீல பிரபுபாதா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு 2 வாட்டி ஸ்ட்ரோக் வந்தது. அந்த ஸ்ட்ரோக் வந்தா கூட பரவாயில்ல. அவர் என்ன பண்றாரு? பரவால்ல. நான் அவருடைய சேவையில நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த உடம்பு சரியில்லாம இருக்கும்போது கூட, இந்த ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதைக்கு சொற்பொழிவு எழுதிட்டு இருக்கார். பொருள் உரை எழுதிக்கிறார். விளக்கம் எழுதின்னு வர்றார். அப்புறமா எப்படியோ போய் அமெரிக்கா போய் சேர்ந்துட்டார். சேர்ந்த உடனே அவருக்கு ஒரு சின்ன ரூம் குடுக்குறாங்க. இந்த கப்பல் ஓனர் குடுத்துருக்காங்க. அங்க உள்ள நண்பர்கள்லாம் வச்சு ரூம் எடுத்திருக்கிறார். ரூம் எடுத்துக்கிட்டு அவர் வேலைய பார்க்க ஆரம்பிச்சிட்டார். சங்கீதன பண்ண ஆரம்பிச்சிட்டார். மொத்தமா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே பகவத்கீதைய குடுத்தோம்னா யாரும் வாங்கி படிக்க மாட்டாங்க. இல்லைங்களா? கீர்த்தனம் குடுக்கணும். அது இல்லாம அந்த ஊர் அமெரிக்காலயே அவங்களுடைய கலாச்சாரமே வேற. நம்ம கலாச்சாரம் வேற. நம்ம கலாச்சாரம் நம்ம பிளட்லயே இருக்கு. பகவான பத்தி சொன்னா நாம அப்படியே பார்த்து கேட்டுன்னு தான் இருப்போம். ஆனா அவங்க கேட்டாங்க. இப்போன்ட்டு போயின்னே இருப்பாங்க. அவங்க கலாச்சாரம் வேற இல்லைங்களா? அங்க வந்து ரொம்ப அழகா இவரு கீர்த்தனை ரொம்ப பண்ணுவார். சங்கீதனம் நல்லா பண்ணுவார். நம்ம ஸ்ரீல பிரபுபாதா. அந்த கீர்த்தனை காதால கேட்டாவே போதும். அப்படியே சொக்கிடுவாங்க. யாரா இருந்தாலுமே சரி. அந்த மாரி கீர்த்தனை பண்ணுவாரு அவரு. அவர்ட்ட அற்புதங்கள் அது மாரி இருந்தது. ரொம்ப அழகா வந்து ஒரு பார்க்ல போய் உட்கார்ந்துகிட்டாரு. உட்கார்ந்துகிட்டு ஒரு ஹார்மோனியம் போட்டு வச்சுக்கிட்டு, இந்த மாரி மிருதங்கம் வச்சுக்கிட்டு அவர் பாட்டுன்னு உட்கார்ந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அப்படியே ஒருத்தர் ஒரு 2 பேரு, 3 பேரு அப்படியே வர ஆரம்பிச்சாங்க. அது இல்லாம அந்த அந்த பார்க்ல நெறைய பேர் ஹிக்கின்னு சொல்லுவாங்க. போதைக்கு அடிமையானவங்க, தப்பான ஆளுங்க. அவங்கலாம் வந்து அங்க வந்து வருவாங்க, போவாங்க. அவங்கலாம் இதெல்லாம் பார்த்து, பார்த்து என்ன பண்ணிட்டாரு தெரியுங்களா? அவங்கலாம் கடைசியில அவங்களும் பகவானுக்கு பக்தராயிட்டாங்க. சில பிரபுபாதா கிட்ட சிஷ்யன் ஆயிட்டாங்க. அப்படியே வந்து ஏன்னா இந்த கலிகாலத்துல யாரா இருக்க முடியுமா பாருங்களேன். அந்த போதைக்கு அடிமையானவங்க, தப்பான வழியில போறவங்க, எல்லாமே வந்து இப்ப அவருக்கு சேவை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சில பிரபுபாதாக்கு. 100 பேர் ஆச்சு, 200 பேர் ஆச்சு, 1000 பேர் ஆச்சு. அந்த ஊரே வந்து திரண்டு நிக்குது அவருக்கு. அவர் கூட சங்கீர்த்தனம் பண்ணுது. அதுக்கப்புறமா அப்புறம் அந்த ஊரு செனட் வரார், கவர்னர் வராங்க, மினிஸ்டர்லாம் வந்து அவர வந்து பார்க்கறாங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன வேணும் உதவி? ஒண்ணுமே கிடையாது. கோவில் கட்டணும். ஏதாவது இருந்தா நன்கொடை இருந்தா குடுங்க. அது மாரி அப்புறம் ஃபோர்டு கம்பெனி, கார் கம்பெனி ஓனரு. அவர்லாம் ஒரு பக்தர். பகவானுடைய பக்தர். இவருக்கு சிஷ்யன் ஆயிட்டார். தீட்சை வாங்கிட்டார். ஃபோர்டு கம்பெனி ஓனர் அந்த காலத்திலேயே. 70லயே வந்து அவர்கிட்ட தீட்சை வாங்கிட்டு, அந்த ஃபோர்டு கார் கம்பெனி ஓனரு அவ்ளோ டொனேட் குடுத்திருக்கிறார். நம்ம இஸ்கானுக்கு, நிறுவனத்துக்கு. நெறைய இப்போட குடுத்துன்னு தான் இருக்கிறார். குடுத்துன்னு தான் இருக்கிறாங்க அவங்க சைட்ல இருந்து. அதுக்கப்புறம் உலகம் ஃபுல்லா அவர் என்ன பண்ணாரு? டிராவல் பண்ண ஆரம்பிச்சாரு. அமெரிக்கால மட்டும் கிடையாது. ரஷ்யால, உக்ரைன்ல, அப்புறம் இப்போ ர இதுல எல்லா கல்ஃப் கண்ட்ரில, எல்லா கண்ட்ரிலயும் இப்ப பாருங்க, நம்மளுடைய சில பிரபுபாதா எழுதின ஸ்ரீமத் பகவத்கீதைய உண்மை உருவில் இன்னைக்கு பாடத்திட்டமா ஆயிப்போச்சு. நாம அகண்ட பாரதேசோட இல்லங்க. நம்ம பாடத்திட்டத்துல கிடையாதுங்க. ஸ்ரீமத் பகவத்கீதை. ஆனா எங்க தெரியுங்களா? இஸ்லாமிய நாட்டுல, அரபு நாட்டுல இன்னைக்கு ஆயிருக்கு. இன்னைக்கு ஒரு சப்ஜெக்ட் அது. இன்னைக்கு அந்த யூனிவர்சிட்டிலயே அன்னைக்கு முக்கியமா எடுத்துட்டு இருக்காங்க. அதை படிக்கணும்னு சொல்றாங்க. இஸ்லாமியர் எல்லாம் படிக்கணும்ன்றாங்க. அவ்வளவு சாராம்சம் அதுல இருக்கு அதுல. அதே மாதிரி அங்க மாத்திரம் கிடையாது. வேர்ல்டுல நிறைய யூனிவர்சிட்டில வந்து பாத்தீங்கன்னா, இந்த பகவத்கீதை தான் படிக்கிறாங்க. வேற எந்த யார் எழுதின புக்கும் கிடையாது. சில பிரபுபாத எழுதின புக்கு தான் எல்லா யூனிவர்சிட்டிலயும் இருக்கும். ஒரு பாடமாவே எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அகண்ட பாரதேசத்துல யாருமே முடிவெடுக்க ஏன் நம்ம தமிழ்நாட்டிலே தமிழ் சங்கம் வைக்கிறது கூட கவர்மெண்ட் கொடுக்க மாட்டேங்குது. சிங்கப்பூர்ல 16 தமிழ் சங்கங்கள் இருக்கு. தமிழர்கள் சங்கம் சொல்லிட்டு 16 சங்கங்கள் சிங்கப்பூர்ல இருக்கு. அதே தமிழ் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு சங்கம் ஒண்ணு ஏற்படுத்தலாம் அப்படின்னு தமிழ்நாட்டு கவர்மெண்ட்ல கேட்டா பர்மிஷன் முடியாதுன்றாங்க. அந்த மாதிரி காலகட்டத்துல நாம இருக்கிறோம். ஆனா சில பிரபுபாதா பாருங்க ரொம்ப அற்புதம். உலகம் ஃபுல்லா எல்லாம் எந்த நாட்டு எல்லா நாட்டிலுமே நம்மளுடைய இஸ்கான் கோவில் ரொம்ப அற்புதமா இருக்கு.
அவருடைய வாழ்நாளிலே பாத்தீங்கன்னா 4500 மேல அவரு தீட்சை கொடுத்திருக்கிறார். சன்னியாசி வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் சன்னியாசி கொடுத்திருக்கிறார். சன்னியாசி வாங்கியிருக்காங்க அவர்கிட்ட. அதுல ஒருத்தர் இப்ப இருக்கிறார் நம்ம ஜெயபத்க சாமி, பானு மகாராஜா, கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஒரு 12 பேருக்கு அவர் வந்து சன்னியாசி கொடுத்திருக்காரு. 10வதா கொடுத்தவர் தான் வந்து நம்மளுடைய ஜெயபத்க மகாராஜா. சோ நம்ம பிரம்மக்கூடிய சம்பிரதாயத்துக்கு இப்போ உள்ள ஆச்சாரியார் யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவர் வந்து நமக்கு அவர் தான் வந்து சிக்ஷா குருவா இருக்காரு நமக்கு எல்லாரும் கொடுக்கும். இப்போ தீட்சை கொடுக்குறது. சரி, இப்போ இந்த இதுல பாத்தீங்கன்னா இந்த இதுலயே வந்து அவர் ஒரு சின்ன ஒரு பத்திரிக்கை ஒண்ணு தொடங்குறார். பேக் டு காட்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிக்கை தொடங்குறார். அந்த காலத்துல தொடங்குறாரு, இன்னைக்கும் நடந்துதான் தான் இருக்கு. இன்னைக்கு அந்த பத்திரிக்கை நடந்தா இருக்கு. நம்ம வீட்டுல நீங்களும் சந்தா காட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து வீட்லயே வந்து 200 ரூபாய் 150 ரூபாய் தான் நினைக்கிறேன். கரெக்டா ஒரு வருஷத்துக்கு தேட்டா தெரியல எனக்கு. நீங்க சந்தா கட்டினோட உங்க வீட்லயே வந்து ரெகுலரா வரும். சென்னை நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த ஏரியால கட்டினா போதும். அதே மாதிரி 84 புக்குகள் எழுதியிருக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, சைத்தன்ய சரிதாமிரதம், எவ்வளவு புக்குங்க, நிறைய நிறைய புக்குகள் எழுதியிருக்கிறார். அவர் 65ல இருந்து 77 வரைக்கும் பாத்தீங்கன்னா 12 முறைய உலகம் சுத்தி வந்துட்டார். உலகத்தை ஃபுல்லா சொல்லி இவ்வளவு ஊர்ல கோயில் கட்டியிருக்கிறார். இவ்வளவு ஊர்ல கோயில் கட்டியிருக்காரு. எத்தனை ஊர்ல, எந்த ஊர்ல இல்ல பாருங்க. நம்ம அந்த அவருடைய காலகட்டத்துல 16 கோயில் நம்ம அகண்ட பாரத தேசத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதே யூனிட் கிங்டம்ல பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ்ல 13 கோயில் கட்டியிருக்கிறார். 13 கோயில் கட்டியிருக்காரு பிரிட்டிஷ்லயே. அதே மாதிரி கனடா, பிரான்ஸ், ஜெர்மனி எல்லா ஒரு நாடுகள், ஆஸ்திரேலியா பாத்தீங்கன்னா 6 அந்த காலத்திலே. இன்னைக்கும் ஆஸ்திரேலியன் பீப்புள் நம்ம கோவில வராங்க, சர்வீஸ் எல்லாம் பண்றாங்க. அது மாதிரி அமெரிக்காவோட நிறைய கோயில் கட்டியிருக்காரு. ஏகப்பட்ட கோயில் அமெரிக்கா கட்டியிருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய கோயில் அமெரிக்கா. நீங்க வருஷம் நம்மளுடைய ரத யாத்திரை வந்து ரொம்ப அற்புதமா நடத்துவாங்க உலகம் ஃபுல்லா. குறிப்பா அமெரிக்காவிலும் சரி, ரஷ்யாவிலும் சரி, உக்ரைன்ல சரி. உக்ரைன்ல ஒரு வார் நடந்துட்டு இருக்கு, சண்டை நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அது இன்னமும் ரத யாத்திரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க யூடியூப்ல பாருங்களேன், ரொம்ப அற்புதமா இருக்கும். அவர் அந்த மாதிரி அற்புதம் பண்ணிட்டு போயிட்டார் இல்லைங்களா? இதுதான் நம்மளோட கோவிலோட விக்கிரகம். இது வந்து பழைய கோவில் இருக்கும்போது உள்ள விக்கிரகம். இதே சேம் விக்கிரகம் தான் இப்ப நம்ம கோவிலும் இருக்கு. நாளைக்கு அந்த வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. கோவிலோட நம்ம கோவில் இதெல்லாம் காட்டுறேன். என்னன்னா பாத்தீங்கன்னா இந்த விக்கிரகம் இதே சேம் விக்கிரகம் தான். நம்ம விக்கிரகம் எந்த மாற்றமும் இல்லை. அப்படியே கொண்டாந்து இந்த கோயில் ரொம்ப பிரம்மாண்டமா பெருசா சென்னை எஸ்கான்ல கட்டிருக்காம நல்லா பெருசா கட்டியாச்சு. நல்லா அழகா வந்து கட்டியிருக்கிறோம். டைம் கிடைக்கும் போது, நாள் கிடைக்கும் போது 2 நாள் 3 நாள் ஸ்டே பண்ற மாதிரி வந்து வாங்க. இது நம்ம கோயிலோட பழைய அட்ரஸ். இந்த அட்ரஸ்ல தான் முதல்ல இயங்குச்சு. அப்போ வந்து ஒரு சின்னதா ஒரு வீடு தான், ஒரு சின்ன வீடு தான். அதுல என்ன ஒரு 25 பேர் 30 பேர் நின்று பகவானை தரிசிக்கலாம். அவ்வளவு பேர் தான் நிக்க முடியும். அவ்வளவு சின்ன வீடு. அந்த ரூம்ல நாம வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கிருந்து கொண்டாந்து இப்போ குழாயின்னு சொல்லிட்டு மேங்களூர்லயே வந்து குழாய் அந்த இடத்துல வந்து ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா கிட்ட இடம் வாங்கி கோவில எல்லாம் நாம அது வந்து நம்ம என்னடி பிரபு கிடையாது. அவருடைய பணம், சொந்த பணம் கிடையாது. எல்லாமே நம்மள மாதிரி பக்தர்கள்லாம் வந்து கொடுத்துட்டு பயமா கொடுத்து ஒரு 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 2.5 3 ஏக்கரா கிட்ட இடம் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்டே வந்து என்ன பண்ணாங்க, ஒரு கொஞ்சம் தூரம் பக்கத்துல ரயில்வே ட்ராக் ஒட்டினா மாதிரி பிருந்தாவனத்துக்கு ஒரு இடம் கொடுத்தாங்க. கவர்மெண்டே கொடுத்தாங்க. ரயில்வே ட்ராக் ஒட்டினா மாதிரி நம்ம கோயிலிருந்து பக்கத்துலயே. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா கொடுத்தாங்க. கவர்மெண்டே ஃப்ரீயா கொடுத்தாங்க. இப்ப அங்கதான் நம்ம வந்து ஒரு பிருந்தாவனம் மாதிரி பண்ணி வச்சிருக்கோம். சோ அது ஏன்னா இங்க வர மக்கள்கள் அந்த மாதிரி ரெகுலரா வருவாங்க. 3 வேளை எப்பவுமே பிரசாதம் உண்டு கோவில. பிரசாதம் இல்லாம யாருமே போக மாட்டாங்க. 8 டைம் பிரசாதம் இருக்கும் கோவில வந்தீங்கன்னா. சோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பழைய அட்ரஸ். இது நம்மளுடைய கோவிலோட தலைவர் வந்து எப்படின்னா நாமினேட்டர் தாஸ், நம்ம கோவிலோட பிரசிடென்ட். அவர் வந்து ஐஐடியில படிச்சவரு, கான்பூர்ல பிடெக் முடிச்சாரு. அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து பிரம்மச்சாரியா இருந்துட்டு கோவில் வந்து வழி நடத்திட்டு இருக்கார். நல்ல நல்ல ஆன்மீக அறிவும் இருக்கு, ஞானம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பௌதிக ஞானமும் இருக்கு அவர்கிட்ட. பௌதிக ஞானத்துல ஒரு பிடெக் படிச்சுட்டு ஐஐடியில கான்பூர்ல ஒரு ப்ரொஃபஸரா இருந்தவராச்சே. அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இங்க வந்து நிக்கிறாரு. நினைச்சாருன்னா மாசத்துக்கு 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம் அவரு. அந்த அளவுக்கு டேலண்ட் பர்சன். எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து பக்தியில வந்து நிக்கிறார். இஸ்கான்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே, இப்ப நான் மெரின் இன்ஜினியர் இருக்கேன், ஏகப்பட்ட பேர். இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒரு சிஏ படிச்சவர், அமெரிக்காவில படிச்சவர், அமெரிக்கா சிஏ முடிச்சவர், இன்னைக்கு இந்த கோவில வந்து சாதாரணமா வந்து உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. 6 லட்சம் 7 லட்சம் சேலரி வாங்குவோம், 10 லட்சம் ரூபாய் சேலரி வாங்கணும்னா இங்க ரொம்ப விட்டுட்டாங்க. எனக்கு தேவையில்லை, சின்ன வயசு தான், கல்யாணம் கூட ஆகல அவரு, விட்டுட்டு இங்க வந்து உட்காந்து இங்க வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. நான் அதுக்காக சொல்ல வரல, பொதுவா சொல்ல வரேன். எல்லாம் வந்து பக்தி, பகவான் மேல் நம்பிக்கை வச்சிட்டோம்னு நினைச்சீங்களா, அவ்வளவுதான், எல்லாத்தையும் மறந்துடுவாங்க.
ஆனா குடும்பத்தை மறக்க கூடாது. அது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுதான் கீதை ரொம்ப அழகா கொடுக்குது நாம. சில பேர் வந்து முழுமையா பகவான் நம்பிட்டு நம்பிக்கை வச்சிருவாங்க. வச்சுட்டு அவங்க எதுவுமே திருமணம் கூட பண்ணிக்காம வந்து கோவிலுக்கு வந்து சேவை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா பகவான் வந்து அக்செப்ட் பண்றாரு. ஒரு வகையில வந்து அது மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. குடும்பம் நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகணும் இல்லைங்களா? அடுத்த வளர்ச்சி கொடுக்கணும் இல்லைங்களா? அது திருமணம் பண்ணிக்கணும். ஒரு கிரகஸ்தனா இருந்தா நல்லதுன்றார் பகவான். அது 3ஆம் அத்தியாயத்தில் ரொம்ப அழகா சொல்றாரு. அதையும் படிப்போம். பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் கொண்ட ஒரு காவிய வேதம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களை உத்வேகம் அளிக்கும் புத்தகம். இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நாம லெவல் 2ல வந்திருக்கோம். 2வது லெவல் நம்ம வந்திருக்கோம். முதல் லெவல்ல மாறி இப்ப 2வது லெவல் வந்திருக்கோம். ஆனா அந்த 18 அத்தியாயம் நம்ம படிச்சோம். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம் நாம. இல்லைங்களா? இப்ப அதே கீதைய இப்ப நம்ம படிக்கும்போது பாத்தீங்கன்னா, நெறைய விஷயங்கள் நம்ம மாற்றம் இருக்கும். நெறைய விஷயங்கள் மாற்றம் இருக்கும். இப்ப அதே வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 6 மாசம் பொறுத்து அதே ஸ்லோகம். இப்ப ஒரு முதல் ஸ்லோகத்த நீங்க படிக்கிறீங்க. லெவல் 1ல படிச்சீங்க. இப்ப லெவல் 2ல படிக்கும்போது டிஃபரண்ட் ஆங்கிள் தெரியும். அதே லெவல் 3ல போகும்போது பாத்தீங்கன்னா, ஒரு 6 மாசம் பொறுத்து நீங்க அதே புக்க திருப்பி படிச்சு பாருங்களேன். இன்னும் உத்வேகம் கொடுக்கும். இதுக்கு மேல என்ன இருக்கு? தேடல் இருக்கும். அதுதான் மகாத்மா காந்தி சொல்றாரு. நீங்க படிக்க, படிக்க, படிக்க இன்னும் ஆர்வம் வந்துகிட்டே இருக்கும். அதே ஸ்லோகத்த 100 வாட்டி படிச்சாலும் சலிப்பு வராது. அதுல என்ன விளக்கம்? இன்னும் என்ன இருக்கு? இன்னும் இருக்குன்னு தேடல் தான் நமக்கு இருக்கும். இது ஒரு அகராதி. அதே மாதிரி ஒரு விஞ்ஞானி பாருங்க. ரொம்ப அழகா சொல்றார். நான் பகவத்கீதை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை சிந்திக்கும் போது மற்ற அனைத்துமே மிதமிஞ்சியதாக தெரிகிறதுன்றார். ஒரு விஞ்ஞானி. இன்னொன்னு சொல்றேன் கேட்டுங்களேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு படிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா, நெறைய பேர் வந்து முட்டாள்தனமா செயல்படுறாங்க. ஏன் அதுக்கு ஒரு உதாரணம் குடுக்கலாம் பாத்தீங்களா? இன்னைக்கு வந்து நீங்க Google கூட சர்ச் பண்ணி பாருங்களேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நெறைய ஒரு அதாவது விஞ்ஞானிகள். இப்ப நம்மளுடைய நம்முடைய இந்தியன்ல உள்ள விஞ்ஞானிகளே பாத்தீங்கன்னா கூட ஏகப்பட்ட பேரு சூசைட் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டுல கூட நெறைய பேரு சூசைட் பண்ணிப்பாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஞானம், பௌதிக ஞானம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா இருக்கும். கம்ப்ளீட்டா. அந்த ஆன்மீக ஞானம் இல்லாத அவங்க குழம்பி போயி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏகப்பட்ட பேரு. இவரெல்லாம் பாத்தீங்கன்னா, கீதைய உள்வாங்குனவர். ஒரு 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 சயின்டிஸ்டா இருக்காரு. கீதைய உள்வாங்குனால தான் அவர் இன்னைக்கும் நிலைச்சு நிக்கிறாரு. அவர் பேர் இன்னைக்கு நிலைச்சு நிக்குது. எத்தனை பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க தெரியுமா? நம்மளுடைய அகண்ட பாரத தேசத்திலேயே உள்ள ஒரு விஞ்ஞானிகள்லாம் கிட்ட 16 பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்க. இத்தனைக்கும் அவ்ளோ பட்டம் படிச்சவங்க. அவ்ளோ இது பண்ணவங்க. அவ்ளோ விஷயம் தெரிஞ்சவங்க. பௌதிக ஞானம் மட்டும் பத்தாது. ஆன்மீக ஞானம் இருக்கணும். ஆன்மீக ஞானம் இருந்தா தான் அதோட சொல்யூஷன் கிடைக்கும் நமக்கு அது. இல்லைங்களா? கீதை அதாவது கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும், புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். ஒரு நாளைக்கு நம்ம படிக்க படிக்க நிறைய வித்தியாசம் தெரியும் நமக்கு அது கீதையில. இதை ஏன் நாம வந்து கீதையை வந்து உண்மை உரைகள் படிக்கிறோம்னு வச்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து குரு பரம்பரா நம்ம வந்து குரு பரம்பரை மூலியமா நம்ம படிக்கிறோம். இப்போ ஒரு கண்ணதாசன் இருக்கிறார். நடிகர் அதாவது கவிஞர் கண்ணதாசன் இருக்கிறார். நிறைய பேர் இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் சினிமா பிரபலங்கள் இருக்காங்க. மகாத்மா காந்தி இருக்கிறார். சுபாஷ் சந்திர போஸ் இருக்கிறார். ஏகப்பட்ட பேரு இதே பகவத்கீதையே அவங்களுடைய ஞானத்துக்கு தகுந்த மாதிரி விளக்க உரை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி புக்குகளை 100% படிக்கவே கூடாது. இப்ப மகாத்மா காந்தி எடுத்துங்களேன். அவர் லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பார்ட் 3 பார்ட் ஆக்கி அதுல ஒரு பார்ட் வந்து அவர் கம்ப்ளீட் பௌதிகத்தில் இருந்தார். அந்த 2 பார்ட்ட தான் வந்து நாட்டுக்கு சேவை பண்ண வந்தார். அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இருந்தார். பௌதிகத்தில் இருந்தார். அப்ப அவருக்கு என்ன மாதிரி ஞானம் இருக்கும் பாருங்களேன். அதே மாதிரி கவிஞர் கண்ணதாசன் அவரே சொல்றார். அது நான் முன்னாடி ரொம்ப மோசமா இருந்தேன். சனாதன தர்மத்தை நான் குறை சொல்லிட்டே இருந்தவன். அப்புறம் சனாதன தர்மம்னா என்னன்னு தெரிஞ்சது. கடைசியில தான் அவர் புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணார், அப்ப அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட புக் வாங்கி படிச்சா நான் எப்படி இருக்கும்? அவருடைய அனுபவத்தை மூலியமா சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா அதே பரம்பரை, குரு பரம்பரையில வர ஆச்சாரிகள் எழுதுற புக்குகளை படிச்சாதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஞானம் கிடைக்கும். அதனால தயவு செய்து இப்ப சம்பிரதாயம், நம்மளுடைய சவுத் இந்திய சம்பிரதாயம் சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்துல ராமானுஜி ஆச்சாரிய அந்த குரு பரம்பரையில வந்த
ஆச்சாரிகள் எழுதுற புக்கு கண்டிப்பா படிக்கணும். அதே மாதிரி நம்ம கௌடியா சம்பிரதாயத்துல ஆச்சாரிகள் எழுதுன படிக்கணும். அதே மாதிரி சிவ சம்பிரதாயம், உத்தர சம்பிரதாயம் ஒரு ஆச்சாரிகள் எழுதின புக்கை படிக்கணும். சனத்குமார் எழுதின சம்பிரதாயத்தை ஆச்சாரிகள் இதை படிக்கணும். மற்ற வேற எதுவுமே படிக்க கூடாது. 4 சம்பிரதாய ஆச்சாரிய புக்கை மட்டும் படிக்கலாம். இல்லைங்களா? இங்க என்ன சொல்லணும்னா, உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் அதாவது செய்வதால் அலைபேசி சேதமடைகிறது. இல்லைங்களா? உடைந்த இப்ப கேபிள் கட் ஆயிடுச்சுன்னா நம்ம சார்ஜிங் பண்ண முடியுமா? கண்டிப்பா வந்து மொபைல் ப்ராப்ளம் தான் வரும். இல்லைங்களா? 100% கேபிள் கட் ஆகி போச்சுன்னா நம்ம என்ன சார்ஜ் பண்ணாலும் அப்போ என்ன ஆகும்? மொபைல் தான் டேமேஜ் ஆகும். அப்ப சரியான தரவை பரமாற்றத்துக்கு இதை பயன்படுத்தவே முடியாது. அதற்கு அதுக்கப்புறம் அனுபவருக்கும் சரி, பெறுநருக்கும் சரி இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. அப்ப இந்த குரு சீட பரம்பரை ஆச்சாரிகள் மூலியமா படிக்கணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நம்ம அடிக்கடிக்கு ஒரு கிளாஸ் சொல்லுவோம். ஒரு 10 பேர் ரவுண்டு கட்டி உட்கார்ந்து இருக்கும்போது இந்த ரைட் சைடுல உள்ளவரும் ஒரு கதை சொல்றேன். ஏதோ ஒரு ஸ்டோரி ஒண்ணு சொல்றேன். அந்த ஸ்டோரி அவருக்கு சொல்லுங்க. அப்புறம் அவர்கிட்ட சொல்லுங்க. அவர்கிட்ட சொல்லி வந்து நான் வந்து 9வது ஆள் என்கிட்ட அந்த கதையை சொல்றாரு. நான் சொன்ன கதை இவர்கிட்ட ரைட்ல சொன்னவரு லெப்ட்ல வந்து என்கிட்ட சொல்றாரு. பாத்தீங்கன்னா நான் சொன்ன கதையே கிடையாது. அப்படியே உல்டாவா இருக்கும். ஏன் நாம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தவறக்கூடியவர்கள். நம்ம எல்லாமே தவறக்கூடியவர்கள். கட்டுண்ட ஆத்மாக்கள் நாம எல்லாருமே. நான் ஒரு கதை சொல்லும்போது அவர் என்ன நினைச்சுப்பாரு, நான் ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பேன். அது வேற மாதிரி புரிஞ்சுப்பாரு. அவர் ஒண்ணு எக்ஸ்ட்ரா சேர்த்து சொல்லுவாரு. இல்ல அதை மறந்துட்டு வேற ஏதோ சொல்லியிருப்பாரு. அப்படியே மாறி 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 போகும்போது அந்த கதை உள்டா போயிடும். ஆனா வேதம் என்னைக்குமே மாறாது. அது நிலையானது. அதுதான் குரு பரம்பரையில வர நம்ம படிக்கிறோம். இன்னொருத்தர் எழுதின புக்கு கண்டிப்பா படிக்க கூடாது. பரம்பரை வர புக்குகளை மாத்திரம் நம்ம படிக்கணும். இல்லைங்களா? அதுதான் கீதையை வந்து பகவான் திரும்ப வந்து அர்ஜுனுக்கு உபதேசம் பண்றார் பகவான். சூரிய பகவானுக்கு முன்னாடி உபதேசம் பண்ணாலும் திரும்பவும் வந்து அர்ஜுனுக்கு ஏன் உபதேசம் பண்றார்? இல்லைங்களா? அதை பத்தி எல்லாம் விரிவா படிப்போம். கதை அதாவது கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். இது வந்து நம்ம 18 டேஸ் கிளாஸ்ல உள்ளபோது ஸ்லைடு இது. ஆனா நாம இப்போ விரிவா படிக்க போறோம். நமக்கு டைம் இருக்கு. பொறுமையா படிக்கலாம். ஒரு ஸ்லோகம் ஆனா முதல் அத்தியாயம் மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்டா போயிடும். காரணம் என்னன்னா இதுல பெரிய விஷயமே இல்லை இந்த இடத்துல. அர்ஜுனோட 28 பாகத்துக்கு மேலதான் அர்ஜுனோட மனநிலை என்னன்னு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி சஞ்சயன் தான் சொல்லிட்டு இருப்பார். இந்த காலாட் படைப்பு வந்திருக்கிறாங்க, இந்த படையில இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவங்க வந்து சங்கு ஊதனாங்க, இவன் வந்து முறைச்சான், அவன் அடிச்சான் கிடிச்சான்னு சொல்லிட்டு இதைதான் சஞ்சயன் சொல்லிட்டு இருப்பார். 28 பதம் பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் பேசுவார். அவருடைய இயலாமைய 5 விதமான பண்புகள் மூலயமா சொல்றார். அப்ப நம்ம அதுல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். இல்லைங்களா? அதனால நம்ம நிதானமா நிறுத்தி நிதானமா பொறுமையா படிப்போம். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை மனநிலை பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு கலக்கம் மாயனின் தோற்றம் பகவான் கிருஷ்ணன் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அர்ஜுனன் வந்து மாயத்தால கட்டுண்டு இருக்கிற. ஏன்னா அவன் மூலியமா தான் நமக்கு வந்து கீதையை வந்து உபதேசம் பண்ணணும்னு பகவான் தீர்மானம் பண்ணிட்டார். ஏன்னா யுதிஷ்ட மகாராஜா சொல்லிருக்கலாம். யுதிஷ்ட மகாராஜா கொஞ்சம் தவறுகள் எல்லாம் பண்ணியிருக்கிறார். அவர் அதை பத்தி எல்லாம் உள்ள வரும்போது கீதையில வரும்போது ஒண்ணு படிக்கும்போது நம்ம படிப்போம் அதை பத்தி. இவரு அர்ஜுனனுக்கு அந்த கலக்கத்தை உண்டாக்கிட்டார். அந்த மாயத்தால கட்டுண்ட வச்சு அவரை அந்த உண்டாக்கிட்ட பிறகு அர்ஜுனனுக்கு அந்த குழப்பத்தையும் அந்த கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்கு பகவான் கிருஷ்ணன் பகவத்கீதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப கீதை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் தான். என்றாலும் அது அனைவருக்கும் நலனுக்காக நமக்காக தான் அது கீதையை சொல்லப்பட்டிருக்கு அர்ஜுனன் கிட்ட. இல்லைங்களா? ஓகே. இப்ப பாத்தீங்கன்னா 700 ஸ்லோகம் நம்முடைய பகவத்கீதையோட 700 ஸ்லோகம் மொத்தத்துல. இல்ல பகவான் கிருஷ்ணன் மட்டும் பாத்தீங்கன்னா 574 இடத்துல வந்து பகவான் வந்து ஸ்பீச் கொடுத்துருக்கார். 574 ஸ்லோகத்துல பகவான் வந்து சொற்பொழிவு கொடுத்திருக்கிறார். அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா 2வது ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா 12% யூஸ் பண்ணிக்கிறார் இந்த கீதை புக். இதை 700 ஸ்லோகத்துல அதுல வந்து 84 ஸ்லோகம் வந்து அர்ஜுனனால பேசப்பட்டிருக்கு. சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னா 41 ஸ்லோகம் அவர் வந்து 41 ஸ்லோகத்துல வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசியிருக்கிறார். அதே மாதிரி திருதராஷ்டிரர் வந்து ஒரே ஒரு ஸ்லோகம் தான். அதிலும் முதல் ஸ்லோகம் இந்த கீதையில முதல் ஸ்லோகம் அவர் தான். ஓகேங்களா? சரி. அர்ஜுனன் தீர்க்கமற்ற தன்மை என்ன? தீர்க்கமற்ற தன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் 2 படைகள் நடுவிலே தேரை ஓட்டினார். குருஷேத்திர போரில் போரிட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. இப்ப பாருங்க 2 பக்கமும் சேனை வந்து நிக்குது. இந்த சைட்ல பெரிய கடல் போல நிக்குது. இந்த சைட்ல பார்த்தீங்கன்னா ஒரு கடல் போல் நிக்குது. 2 பக்கமும் கடல் போல் நிக்குது சேனை. அர்ஜுனனை பாக்குறான். 2 பக்கம் பாக்குறான்.
பகவான் கிருஷ்ணன் சொல்றான், கிருஷ்ணா கொண்டு போய் தேரை நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்களேன் அப்படின்ட்டு. உடனே பகவான் எதுவும் சொல்லல. அவ்வளவுதான் தான் சொல்றாரு. ரெண்டு போய் தேரை போய் கொண்டு நிறுத்துறாரு. நிறுத்துற உடனே ரெண்டு பக்கம் பாக்குறான். இந்த சைட்ல பாக்குறான், அந்த சைட்ல பாக்குறான். பார்த்த உடனே அவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இது இப்படி இருக்காங்களே, ரெண்டு பக்கம் இவ்வளவு சேனை நிக்குதே, இவங்க எல்லாம் சொந்தக்காரா இருக்காங்க, சில நண்பர்கள்லாம் இருக்காங்க, உறவினர்லாம் இருக்காங்களே அப்படின்னு அப்படியே கவலையா நிக்கிறான் அர்ஜுனன். அவனை மாயத்தால பகவான் கட்டுண்டு வச்சுட்டார். பற்று ரொம்ப பற்று ஆகி போச்சு. இப்ப எழுத்தாவ தாத்தா இருக்கிறாரு, துரோணாச்சாரியா இருக்காரு, மாமா சல்லியன் இருக்காரு, சகுனி இருக்காரு, கிருபாச்சாரியா இருக்காரு, துரோணாச்சாரியா இருக்கிறாங்க. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா மாமனா இருக்காரு, மாமா இருக்கிறாரு, தம்பிகள் இருக்காங்க, தம்பி பிள்ளைகள் இருக்காங்க, அண்ணன் தம்பிகள்லாம் இருக்கிறாங்க. எல்லாருமே இந்த சைட்ல நண்பர்கள்லாம் இருக்காங்க. அந்த சைட்ல நண்பர்கள் இருக்கா, அண்ணன் இருக்கான், எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாம் உறவினர்லாம் இருக்கலாம். பார்த்த உடனே அவன் அப்படியே நிக்கிறான். மேல மதமெஞ்சு போய் நிக்கிறான். என்ன பண்றதுன்னு தெரியல அவனுக்கு. இந்த இடம் அவனை பகவான் உருவாக்கி அவனுடைய மனநிலையை அவனை மாயத்தால கட்டுண்டு வச்சனால்தான் பகவான் 2வது அத்தியாயத்துல உபதேசம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்ப நமக்கும் அப்படிதான். இப்ப நாமெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல நம்ம பிள்ளைகள் மேல அதிகமா பாசம் இருக்கும். இப்ப பையன் ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கலாம். ஒரு வாட்டி பண்ணாருன்னா சரி, குழந்தைன்னு பண்ணிடுச்சு, சரி அடுத்த பேர் பாத்துக்கலாம், ஒண்ணு செய்யக்கூடாது தம்பி, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிடுவோம். 2வது வரும் தப்பு பண்ணுவான், 3வது வரும் தப்பு பண்ணுவான். அவன் தப்புன்னு நம்ம என்ன பண்ணுவோம், சரி பண்ணிட்டா, சரி 2 திட்டுவோம், 2 அடி அடிப்போம், அதோட முடிச்சு விட்டுருவோம் இல்லைங்களா? ஆனா அந்த பையனை ரொம்ப ஜெயில போடணும், அவனை கொண்டு போய் அவனுக்கு தண்டனை கொடுக்கணும், அது மாதிரி நம்ம நினைப்போமா இல்லைங்களா? ஆனா அர்ஜுனனை பகவான் சொல்றார், அவனை கொல்லுன்றார், அவனை அடி, அவனை துன்புறுத்து, அவனை கொன்னுடு அப்படின்றார் பகவான். போர் பண்ணுன்றார். அப்போ அர்ஜுனனுக்கு ஆனா போர் பண்ண இப்ப சொல்லல. ஆனா இவன் போர் பண்ணதான் வந்திருக்கிறான். ஆனா வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா சொந்தக்காரனா அப்படி நிக்கிறான். ஏன்னா நம்ம பிள்ளைய தப்பு பண்ணா நம்ம என்ன பண்ணுவோம், ஜெயில போடுவோமா? யோசனை பண்ணுவோம். இப்ப ஜெயிலே போலீஸ்காரனே பிடிச்சுன்னு போயிட்டா கூட ஏதாவது ஒரு நல்ல வக்கீல பார்த்து கொஞ்சம் பணம் முன்ன பின்னாலும் பரவாயில்ல கட்டிட்டு பையனை எப்படியாவது வெளியே கொண்டு வாங்க. அப்படிதான் நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணுவோம் இல்லைங்களா? ஆனா கீதை என்ன சொல்லுது, வேதம் என்ன சொல்லுது பாருன்னா, அது தவறுன்னு சொல்லுது. தப்பு செஞ்சா இந்த வாழ்நாளிலேயே நாம அனுபவிச்சு ஆகணும். அந்த தப்பு 7 தலைமுறை போனாலும் நம்மள பின்னாடிதான் வந்துடும். 7 தலைமுறை அந்த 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 வாழ்நாளே நம்ம அந்த துக்கத்தை அனுபவிப்போம். கண்ணுக்கு நேரா தெரியும். இதுதான் கீதை நமக்கு கொடுக்குது இல்லைங்களா? ஓகே. அப்போ அர்ஜுனோட விவாச யோகம், அதாவது அந்த யோகத்தோட தலைப்புன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனோட கவலைகள். என்ன கவலைகள் இருக்காரு அப்படின்னு பார்ப்போமா? இதுக்குள்ள உள்ள வந்துருவோம். இப்ப நேத்து நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த கண்ணோட்டம் தான் இது வேண்டாம். இப்போ பாத்தீங்கன்னா இதோட சின்ன விளக்கம். ஏன் ஸ்ரீமத் பாகவத்துல கந்தம் 7ல அத்தியாயம் 5ல 23வது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டதுன்னா, பக்தியை முழுமையா பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். ஏன்னா அதாவது நவவித பக்தின்னு சொல்லுவாங்க இத பாத்தீங்கன்னா நம்முடைய பிரகலாத மகாராஜா ரொம்ப அழகா இது விளக்கம் கொடுக்கிறார். எப்படி பண்ணா, இந்த 9 முறையான எளிதமான ஸ்வரம், அதாவது பகவானை பத்தி உணருதல். இப்ப இந்த மாதிரி சத்சங்கள்ல போய் கேட்கறது, கீதையை பத்தி கேட்கறது, பகவானை பத்தி அவரோட விஞ்ஞானத்தை புரிஞ்சுக்கிறது, அப்புறம் ஹரிநாமத்தை சொல்றது, பகவான் நாமத்தை சொல்றது, பகவானுக்கு பாத சேவனம் பண்றது, ஆத்ம நிவேதனம் பண்றது, அதுக்கப்புறம் பகவானுக்கு அர்ச்சனை பண்றது, ஆராதனை பண்றது, நண்பனாக சேவை பண்றது, இது மாதிரி 9 விதமான நவவித பக்தி இருக்கு. இந்த நவவித பக்தியை நம்ம கண்டிப்பா பண்ணணும். பரமபுருஷரை நோக்கி ஒருவன் சிந்தனைக்கு திருத்தப்படக்கூடியதாகும். இது பகவானை நினைவில் கொள்ளும் நிலைக்கு அவனை உயர்த்தி உடலை விட்ட பின்பு முழுமுறு கடல் உறவு கொள்வதற்காக தகுந்த ஆன்மீக உடலை அடைய வழிவகுக்கும். இந்த நவவித பக்தி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல 5வது அத்தியாயத்திலும் சரி, 7லயும் சரி, 9லயும் ரொம்ப அழகா நவவித பக்தியை பத்தி நம்ம விரிவா படிக்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த அத்தியாயத்தை நம்ம 4ஆ பிரிச்சிருக்கிறோம். இந்த 4ஆ பிரிச்சதுல பாத்தீங்கன்னா, முதல்ல 1ல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை, அங்க என்ன பேசப்பட்டாங்க, யார் யாரு போர்ல வந்திருக்கிறாங்க, இந்த சண்டையில வந்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க போறோம்.
அதாவது 12ல இருந்து 20 வந்ததுன்னா மங்களங்கள் பொருந்திய பகவான். ஏன்னா அந்த 12ல இருந்து பாத்தீங்கன்னா பகவான் அங்க வந்து அவரை பத்தி இந்த கீதை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சைடுல சங்கு எடுத்து ஊதிட்டாங்க. அதுல பீஷ்மர் தான் ஊதிட்டாரு முதல் எடுத்த உடனே. அப்ப அவங்க சைடுல எல்லாமே சங்கு எடுத்து ஊத ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இவங்க என்ன பாண்டு சைடுல என்ன பண்ணாங்க, பகவான் முதல் எடுத்து ஊதினார். ஊதின உடனே இவங்க 5 பேரும் சேர்ந்து ஊதின பிறகு 6 பேர் சங்குநாதங்கள். அப்ப அந்த சங்குநாதங்கள் கேட்டு எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆடி போயிட்டாங்க. இப்போ மங்களங்கள் பொருந்திய பகவான் கிருஷ்ணர். அவருடைய சங்குநாதம் அப்படிப்பட்ட சங்குநாதம் இல்லைங்களா? அப்புறம் பகவான் அதாவது இப்ப 21ல இருந்து 27 வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவான் பக்தர்களை காக்கிறார். ரொம்ப அற்புதமா நாமோ அதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். 28 இருந்து 46 முக்கியமான இடம் வாழ்வின் துன்பங்கள் நமக்காக சொல்லப்பட்டிருக்கு. இதுல இருந்து தான் ஆரம்பிக்குது. 28வது பாதத்துல தான் கீதையை பத்தி ரொம்ப முழுமையா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முழுமையா முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். இதுல இருந்து ஆரம்பிக்குது. பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இப்ப முதல் ஃபர்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா 1ல இருந்து 11 வரைக்கும் பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலையை நம்ம முதல் பாடமா இது எடுக்க போறோம். இந்த பாடத்துல எவ்வளவு தூரம் போகுதுன்னு தெரியாது. நிறைய விஷயங்கள் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இது படத்துல உள்ள ஒரு திருதராஷ்டிரர், இவர் சஞ்சயன். திருதராஷ்டிரரை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதை சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. சஞ்சயனை பத்தி தெரிஞ்சதை சொல்லலாம். திருதராஷ்டிரர் யாரு? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. திருதராஷ்டிரன் மன்னன். என்ன மாதாஜி? திருதராஷ்டிரன் அவரு பாண்டுவின் அவங்க அண்ணர் அவரு. ஓகே. அவரு சஞ்சயன்றவர் வந்து அவருக்கு அங்க போர்ல நடக்கிறது அவரு சொல்றாரு. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. வேற யாராவது சொல்ல முடியுமா? அதாவது திருதராஷ்டிரனா யாரு? இப்ப மாதாஜி சொல்லிட்டாங்க. அவருடைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. உங்களுக்கு புரிதல் எப்படின்னு பார்க்கலாம் கேட்கிறேன். எல்லாமே நிறைய கொஸ்டின் கேட்போம். அதே மாதிரி நீங்களும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு டவுட் இருந்தா கூட உடனே கேட்டுருங்க. இந்த கிளாஸ் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். ஏதாவது டவுட்னா உடனே ஹேண்ட் ரைஸ் பண்ணி கேளுங்க. நம்ம எல்லாமே ஃப்ரீயா படிக்கணும். இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஒரு ஸ்லோகமா நின்று ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் படிச்சாடோ பரவாயில்ல, ரொம்ப நிதானமா படிக்கணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு இல்லைங்களா? சரி, திருதராஷ்டிரர்னா யாரு அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுப்போம். அவருடைய ஸ்டோரிய வந்து ரொம்ப அற்புதமான ஸ்டோரி திருதராஷ்டிரருக்கு. அவரு பிறவிலே கண் தெரியாது. அவருக்கு கண்ணு தெரியல. அவரு தன்னுடைய பிள்ளைகள் 100 பிள்ளைகள் மேல அதிகமான பற்று. இந்த ஒரு நாளே நம்ம அவரை பத்தி நிறைய சொல்லக்கூடாது. இருந்தாலும் இந்த இடத்துக்கு பாயிண்ட மட்டும் நம்ம சொல்லலாம். அவர் ஸ்டோரி பின்னாடி சொல்றேன். இன்னொரு நாளைக்கு சொல்றேன். ஏன் அவர் கண்ணு தெரியாம போன பிறவில பண்ண பாவகரமான செயலுக்காக தான் இந்த பிறவில அவர் கண்ணு தெரியாம போச்சு அவருக்கு லைஃப்ல. இது எல்லாருக்கும் உண்டு. நாம இன்னைக்கு என்ன தப்பு பண்றோமோ நாளைக்கு அதை நாம அனுபவிச்சுதான் ஆகணும். இந்த வாழ்நாளே அனுபவிச்சுன்னா உத்தமம், அதி உத்தமம். அடுத்த பிறவி போகக்கூடாது. இந்த பிறவிலே முடிச்சுக்கணும் அதை இல்லைங்களா? அப்போ திருதராஷ்டிரருக்கு போன பிறகு அதெல்லாம் ஸ்டோரியா ரொம்ப நான் சொல்றேன். இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றோம்னா, அவர் ஒரு பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கார். இத்தனைக்கும் ஒரு பிறவி ஊனமா இருக்கிற ஒரு நாட்டுக்கு சக்கரவர்த்தி ஆகக்கூடாதுன்றது நம்மளுடைய கலாச்சாரம் சொல்லுது, நம்மளுடைய வேதம் சொல்லுது. ஆனா இருந்தாலும் பாண்டு வந்து அவர் வந்து காட்டுக்கு போனதுனால அவர் இந்த சன்னியாசி எடுத்துக்கிட்டார். காட்டுல போய் இறந்த பிறகு அந்த என்ன பண்ணணும், பாண்டு தான் முதல் சக்கரவர்த்தியா இருந்தார். இவரு பட்டாபிஷேகம் பண்ணாத ஒரு சக்கரவர்த்தி. யாரு? நம்முடைய திருதராஷ்டிரர். பாண்டு வந்து காட்டுக்கு குழந்தைகளை கூட்டு காட்டுக்கு போயிட்டார். காட்டுக்கு போனவர் காட்டுல போய் இறந்துட்டார். இறந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த நாட்டை வந்து யார்கிட்ட ஒப்படைக்கணும்? அவங்களோட பிள்ளைகிட்ட ஒப்படைக்கணும். அது வரைக்கும் நீ ராஜ்யத்தை ஆண்டுனர்னு சொல்லி யார் சொல்றாங்க பாத்தீங்கன்னா சத்தியவதி சொல்றாங்க. அவர் பீஷ்மர்லாம் ஒரு தீர்மானம் போடுறாங்க. சரி இருக்கலாம். அப்பவும் வந்து பீஷ்மருக்கு சம்மதம் இல்லை. இருந்தாலும் பாண்டு வந்து ஒப்படைச்சிட்டு இருக்காரு. சரி பரவாயில்ல. ஆனா பட்டாபிஷேகம் பண்ணல அவருக்கு. பட்டாபிஷேகம் பண்ணலாம் முயற்சி பண்ணாங்க. ஆனா விதுரெல்லாம் தடுத்துட்ட பிறகு அவருக்கு பட்டாபிஷேகம் நடக்கல. ஆனா சக்கரவர்த்தியா இருக்கிறார். சக்கரவர்த்தியா இருந்தாங்கன்னா அடுத்த தலைமுறை அவங்க பிள்ளைகள் வரலாம், அவங்க வாரிசுகள் வரலாம். ஆனா இவர்தான் பட்டாபிஷேகம் பண்ணாத சக்கரவர்த்தி இல்லையா? அதை மறந்துட்டு தன் பிள்ளைக்கு மேல அதிகமான பற்று. நாட்டு மக்களை பத்தி கவலைப்படுறது கிடையாது.
நம்ம பிள்ளைகளை மாத்திரம் பார்த்துக்கணும், அந்த மனநிலையில இருக்கிறார் அவர். ஏன்னா இந்த இடத்துக்கு தேவையான விஷயம் மட்டும் சொல்றேன். ஆனா அவரும் வந்து ஒரு நல்ல பர்சன் தான். அது பின்னாடி படிக்கலாம் அவரை பத்தி. சோ இந்த மாதிரி இருக்கிறார் திருதாசர். சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னா போன பிறவி ரொம்ப அற்புதமான பிறவி அவர். ஏன்னா பகவான் கிட்ட பகவான் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார். அந்த உபதேசத்தை நேரா கேட்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா சஞ்சயன் தான். நேரா இல்ல, அதாவது அங்க என்ன நடக்குதுன்னு வெளியால் பார்க்கறதுல முதல் ஆள் யாருன்னா இவர் தான். சஞ்சய் தான் அந்த கிரெடிட். அவரோட பேக், அதாவது போன ஜென்மத்தில் அவர் என்னவா இருந்தாருன்னு அதையும் இப்போ தெரிஞ்சுக்கணும். அந்த கதை மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இப்ப வேண்டாம், அது வரும், அது ஒரு நாளைக்கு நான் சொல்றேன். சோ அதனால இவருக்கு என்னன்னா, இவரு இருக்கார், நம்மளுடைய இந்த பகவத்கீதை எழுதினவர் இருக்கார் இல்லையா? யார் எழுதுனா பகவத்கீதை? யாருக்கா தெரியுமா? கீதை யார் எழுதுனா? வியாசதேவர். வாசுதேவ். சரி, ஓகே. வேற யாரும் சொல்ல முடியுமா? என்ன மாதாஜி? சரியா கேட்க மாட்டேங்குது. இல்ல வியாசர் தான் எழுதினாரு. வியாசர் சொல்ல விநாயகர் பெருமான் எழுதினார். இந்த கீதை எழுதுனது யாருன்னா விநாயகர் பெருமான் தான். வியாசர் சொல்றார் விநாயகர் கிட்ட. விநாயகர் சொல்லிட்டார், என்ன சொல்லிட்டாருன்னா, அடே வியாசா, நீ எனக்கு சொல்லு, கதையை சொல்லு, ஆனா என் மனசுல என்னுடைய ஆழ் மனசுல என்ன இருக்கோ நான் தான் எழுதுவேன் அப்படின்ட்டார் விநாயகர். விநாயகர் தான் எழுதினார். அவர் சொல்ல இவர் எழுதினார். அப்ப யார் எழுதுனது பாத்தீங்களா? நாம எதாவது தெரிஞ்சிருக்குமா பாத்தீங்களா? வியாசர்ன்றோம். வியாசர் தான் இது எழுதுனது, வியாசர் தான். அவர் சொல்ல விநாயகர் ரொம்ப அற்புதமா எழுதுறார் இல்லைங்களா? அந்த வியாசரோட சிஷியன் தான் சஞ்சயன். அப்போ சஞ்சயன் என்ன பண்றாரு, இப்போ திருதாசரோட அப்பா ஸ்தானம் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான், வியாசர் தான். ஏன்னா குரு திருதாசரோட அப்பா வந்து இறந்துடுறாரு. இறந்த உடனே அவங்களுக்கு வந்து அவங்க தாய்க்கு வந்து 2 பேருக்குமே வந்து குழந்தைகள் வேணும் இல்லையா? அப்போ சத்தியவதி என்ன பண்றாங்க, அது ஒரு கதை, அது நம்ம பின்னாடி படிக்கலாம். இருந்தாலும் சின்னதா ஒரு விளக்கம் மட்டும் போல, ஏன்னா கதை படிக்கிற நேரம் இல்லை, கொஞ்சம் முன்னாடி போனா படிக்கலாம். அப்போ சத்தியவதி என்ன பண்றாங்க, அவனும் என்னுடைய மகன் தான். ஏன்னா சத்தியவதியோட மகனும் வந்து அவர் தான், வியாசர் வந்து சத்தியவதியோட மகன் தான். அவர் பரசர முனிவருக்கு பிறந்தவர் தான் அவர். அவர் மூலியமா தான் இவங்க பிள்ளைகள் யாரு, பாண்டு, திருதாசர், விதுரர். விதுரர் வந்து அந்த அந்த ராணிகளுக்கு வந்து இது கூட வேலை செய்யறவங்க, அவங்களுக்கும் ஒரு குழந்தை கொடுத்துட்டார். யாரு? வியாசர். அவர் தான் விதுரரா வர்றார். அவர் தர்மர். அவர் ஆக்சுவலா யமதர்மன் வந்து இந்த இடத்துல வந்து விதுரரா வந்து அவதாரம் எடுக்கிறார். யாரு? விதுரரா வர்றார். அதெல்லாம் பின்னாடி படிக்கலாம். சோ இந்த சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னா வியாசரோட சிஷியன் இவரு. இங்க வந்து இவரோட தேரோட்டியாவும் இருக்கிறார், ஒரு காரிதேசியா இருக்கிறார், செக்ரட்டரியா இருக்கிறார். யாருக்கு? திருதராஷ்டிரருக்கு. என்ன அற்புதம் பாத்தீங்கன்னா, ஒரு நேரத்துல திருதராஷ்டிரர் கிட்ட கேட்கிறார் வியாசர், திருதராஷ்டிரா, நீ இந்த நாட்டுக்கு சக்கரவர்த்தி, மகா சக்கரவர்த்தி. அதனால வார்ல வந்து இது வந்து பெரிய யுத்தம் நடக்குது. இந்த யுத்தத்தை நீ நேர்ல பார்க்கணும். நீ சக்கரவர்த்தியா இருக்கலாம். அங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக உன்னுக்கு ஒரு கண் பார்வை கொடுக்குறேன், நீ பாக்குறியா அப்படின்னு கேட்கிறார். ஆனா இவர் என்ன சொல்றாரு, இல்ல வேண்டாம், நான் பார்க்கல, எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அப்போ உனக்கு எப்படி தெரிய வைக்கிறது அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு கண் பார்வை வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டார். உடனே வியாசர் என்ன பண்றாரு, என்னோட சிஷியன் இருக்கான், சஞ்சயன் இருக்கான், உங்க கூட தானே இருக்கிறான், சரி அவனுக்கு வேணா நான் வந்து கொடுக்கலாமான்னு அவர் ஓகேன்ட்டார். அவரும் ஓகே, நல்லது அப்படின்ட்டார். அப்போ அவர் ரூம்ல இருந்து உட்காந்துக்கிட்டு அங்க வந்து வார்ல நடக்கிற விஷயம்லாம் இவர்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ சஞ்சயன் கிட்ட வர்றார் வியாசர். என்ன சொல்றாருன்னா, அவருக்கு ஒரு அற்புதமான சக்தி கொடுக்குறார். யாரு? வியாசர் சஞ்சயனுக்கு. அங்க வார்ல நடக்கிறது மட்டும் கிடையாது, அந்த வார்ல சண்டை போடுறவங்களுடைய மனநிலையும் புரிஞ்சிக்கிற சக்தி வந்து இந்த சஞ்சயனுக்கு உண்டு.
அந்த சக்தியும் கொடுக்கிறார். யாரு? வியாசர் கொடுக்கிறார் சஞ்சயனுக்கு. இப்போ இவங்க ரொம்ப தூரத்துல வார் நடக்குது. இவங்க இருக்கிற குருஷேத்திரத்துல அங்க சண்டை நடக்குது, யுத்தம் நடக்குது. இவங்க இருக்குது அஸ்தினாபுரத்துல இருக்கிறாங்க. அங்க இருந்து இப்ப துரியோட மனநிலை என்னன்றதை இவரால சொல்ல முடியும். என்ன திங்க் பண்றார், இவர் என்ன பண்ண போறான்றத சஞ்சயன் சொல்ல முடியும். அந்த சக்தி இவர் கொடுத்துருக்காரு. துரியோதனன் என்ன பண்ண போறான், கர்ணன் என்ன பண்ண போறான், அர்ஜுனன் என்ன பண்ண போறான்றத அந்த விஷயம் எல்லாமே இவருக்கு தெரியும். ஆனாலும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு என்ன சொல்லணுமோ அது மாத்திரம் தான் சொல்றாரு அவர். இதுதான் இங்க ஒரு அற்புதமே. இங்க அது ரொம்ப அற்புதமா இருக்கும். அது நீங்க வர வர படிப்போம். ஏன்னா அவரு கிட்ட எவ்வளவு ஸ்லோகம் படிச்சிருக்காரு, சொல்லியிருக்காரு இல்லையா? சஞ்சயனுக்கு வந்து அவ்வளவு ஸ்லோகம் இருக்கு. அதனால அப்பப்போ வரும்போது அவரை பத்தி நிறைய விஷயங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், ஒரு அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம். இனி உள்ள போறோம். உள்ள போகும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். இப்ப இந்த படத்துல பாக்குறீங்க, இந்த ஸ்லைட்ல பாக்குறீங்க, மேல திருதராஷ்டிரர் இருக்கார், நடுவுல துரியோதனன் இருக்கான், கீழே வந்து அர்ஜுனன் இருக்கான். இப்போ ஒரே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு கேட்டகரியில இருக்கிறாங்க. இப்ப திருதராஷ்டிரரை பத்தி நாம ஒரு அளவு தெரிஞ்சுக்கிட்டோம். திருதராஷ்டிரன்னா யாருன்றது ஒரு சக்கரவர்த்தி, 100 புதல்வருக்கு தந்தையா இருக்கிறார், காந்தாரிக்கு கணவரா இருக்கிறார் இல்லைங்களா? சரி. அவரு பிள்ளைங்க மேல அதிகமான பற்று. இந்த சிம்மாசனத்தை விட்டு போக கூடாது. நம்ம ஊர்ல ஒருத்தர் ஆட்சி ஆண்டு போனாரு பாருங்க, அந்த மாதிரி தன் பிள்ளை கூட கொடுக்க மாட்டார் ஆட்சியை. உட்காந்துக்கிட்டே ஆட்டிக்கிட்டே இருக்கணும் அவருக்கு. அதே மாதிரிதான் இவரு. தன் பிள்ளைங்க மேல அதிகமான பாசம். அதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாத்தையும், அதாவது தர்மத்தையே தலைகீழ பண்ணிட்டார் அவர் திருதராஷ்டிரர். அதனால இந்த இடத்துல இந்த கதியில நிக்கிறார், உட்கார்ந்துட்டு இருக்கார். இத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வார்ல நடக்கிறது இடம் மோசமான இடம். அது மோசமான இடம் இல்ல, புனிதமான இடம் அது. இவருக்கு அது மோசமான இடம். யாருக்கு? திருதராஷ்டிரருக்கு. ஏன்னா அவங்க பிள்ளைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதர்மவாதிகள். அதனால அதர்மம் செய்யறவனுக்கு அங்க கண்டிப்பா வந்து ஜீவிக்கவே முடியாது. குருஷேத்திரத்துல, அந்த குரு என்ற சேஷத்துல இருக்க முடியாது. அதனால திருதராஷ்டிரருக்கு நல்லா தெரியும் எப்படி நம்ம பிள்ளைகள் இறந்துருவாங்க அப்படின்றத தெரிஞ்சிச்சு அவருக்கு. வந்திருக்கிறது யாரு? பகவான், முழுமுழு கடவுள் பகவான் கிருஷ்ணர் வந்திருக்கிறார். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து மகாபாரதம் நடக்கும்போது அர்ஜுனனும் யுதிஷ்டரும் என்ன சொல்றாங்க, கிருஷ்ணா நீங்க போயிட்டு சமாதானம் பண்ணுங்க, போயிட்டு வாங்கன்னு தூதுலாம் அனுப்புறாங்க. பகவான் வரார், அஸ்தினாபுரத்துக்கு வந்து வந்து கேட்கிறார். வேற ஒண்ணு அங்க அங்க நிறைய விஷயங்கள் நடக்குது, அந்த இடத்துல நடக்குது. அப்ப படும்போது அர்ஜுனன் இது துரியோனுக்கு வந்து அவருடைய விஸ்வரூபத்தை காட்டுறார். அது ஒரு நிலையை காட்டுறார். அவனுக்கு எதிர்வினை என்ன இருக்க போகுது, எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்றத அர்ஜுனனுக்கு காட்டுற மாதிரி அர்ஜுனனுக்கு கீதையில தான் காட்டுறார். உபதேசம் பண்ணதுதான் விராட் ரூபத்தை காட்டுறார். ஆனா திருதராஷ்டிரருக்கு அஸ்தினாபுரத்திலே காமிச்சிட்டார். நீ இறக்கும் போது எப்படி இறக்க போடான்றது. தொடைய பொழந்துட்டு ஐயோ தொடைய பிடிச்சிட்டு அழுவான், கத்துவான். அப்போ அத வந்து திருதராஷ்டிரர் வந்து பாக்குறார், என்ன நடக்குது அப்படின்னு. திருதராஷ்டிரரே, சக்கரவர்த்தியே, அதை நீ பார்க்கணுமா, உனக்கு அந்த பார்வையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பகவான் என்ன பண்றாரு, அவருக்கு அந்த பார்வையை கொடுக்கிறார். தூதனா வந்து பார்வை கொடுக்கிறார். அந்த பார்வை பார்க்கறாரு, திருதராஷ்டிரர் பார்க்கிறார், பார்க்க முடியல அவனால. அந்த கண் பார்வை பகவான் கொடுக்கிறார். துரியோதன கஷ்டப்படுறத பாக்குறாரு. பார்த்துட்டு என்னால முடியல, என்னால பார்க்க முடியல, என்னை விட்டுருங்க, எனக்கு சக்தி வேண்டாம்னு கத்துறாரு. அதனால வந்திருக்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவானை பார்க்கிறார். பார்த்த உடனே அந்த ரூபத்தை பார்க்கிறார். பார்க்க முடியல அவரால. ஏன்னா அவ்வளோ பற்று, பந்தப்பட்டு போயிருக்கிறார். ஆசை, பேராசை உள்ள யாருக்குமே பகவானுடைய ரூபம் தெரியாது, அவருடைய குணம் தெரியாது, அவருடைய வைபவம் தெரியாது, கீதையை உணரவே முடியாது. அவரால் உன்னை பார்க்க முடியல, கண்ணெல்லாம் கூசுது, என்னால முடியல கிருஷ்ணா, விட்டுரு கிருஷ்ணா, என்னை விட்டுருன்றார். விட்டுட்டு அப்படியே சிம்மாசனத்துல உட்காந்துட்டார்.
அப்பவே முடிவு பண்ணிட்டார், வந்திருக்குது யாரு? ஆதி அந்தம் நாராயணன் வந்திருக்கிறார். இரணிய கசிபையும் இரணியனையும் ராவணனையும் கொண்டவர் வந்திருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார் திருதராஷ்டிரர். அதனால அவருக்கு புரிஞ்சுக்கிடுச்சு, இந்த வாரில கண்டிப்பா நம்ம பிள்ளைகள் கிடையாது. நாம எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தோம், அவன் கேட்கல. அப்படி அந்த மனநிலையில் இருக்கிறார் திருதராஷ்டிரர். ஆனா துரியோதன மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. அவன் நான் தான் சக்கரவர்த்தி, நான் தான் இந்த அடுத்த சக்கரவர்த்தி, எங்க அப்பனுக்கு அடுத்து நான் தான். தான் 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 போறான். ஆனா ஒரு பக்திமான் தான். ஆனா ரஜோகுணத்துல இருக்கிறான். அந்த ரஜோகுணம் வந்தா கூட, பக்தி கொடுத்தா கூட, பக்திமானா இருந்தா கூட அந்த பக்தி ஏறாது. இப்ப நான் கூட திலகம் விட்டுருக்கேன், கண்டி மாலை போட்டிருக்கேன், பிராமண கோட்ல கோயில்ல வந்து சேவா பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு ரஜோகுணம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கோலம் எல்லாம் வேஸ்ட். இந்த கோலம் எல்லாம் போச்சு. குணம் வரக்கூடாது, ரஜோகுணம் வரக்கூடாது. அதுக்காக தான் நாம சேவா பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக தான் கீதையை படிக்கிறோம். அதுக்காக தான் நம்ம செயல்படுறோம் இல்லைங்களா? நம்ம கோயில்ல போயிட்டு அங்க போய் வேற வெட்டிக்கதை பேசியிருந்தா அது என்ன குணம்? அது என்ன மாமி, எப்படி மாமி இருக்கீங்க, உங்க வீட்டை என்ன சமையல், உங்க புடவை என்ன, நகை வாங்கினீங்களா, உங்க பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா, அங்க கோயில போய் பேசிட்டு இருப்பாங்க. கோவில்ல பொண்ணு பார்க்கறதுக்கு வர சொல்லுவாங்க. அதெல்லாம் பெரிய தப்பு. கோவில்ல பொண்ணு பார்க்கறதுக்கு, மாப்பிள்ளைய பார்க்கறதுக்கு, பொண்ணு பார்க்கறதுக்கு கோவில வர வைப்பாங்க. அது மாதிரிலாம் செய்யவே கூடாது. சாஸ்திரம் அக்செப்ட் பண்ணவே இல்லை. அதுதான் நம்ம மகாபாரத இதுல பாத்தீங்கன்னா கூட ருக்மணியை போயிட்டு பகவானை போய் கடத்தின்னு போறதுக்கு வர்றாரு. எங்க சிவன் கோயில் வர சொல்லிட்டார். கடைசியில அவங்க என்ன பண்றாங்க, கோயில் விட்டு வெளியே வந்தா கடத்தின்னு போறாரு. அந்த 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 அபராதம் பண்ணக்கூடாது அப்படின்றார் பகவான். ஏன்னா அவரே முன்மாதிரியா இருக்கணும் இல்லையா? அவர் அந்த மாதிரி செயல்படுறார். சோ எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, ரஜோ குணம்ன்றது பக்தி கூட பக்தன் கூட வந்துடும். ஏன்னா அந்த பற்று, அதிகமான பற்று இருக்கும்போது வந்துடும். ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். அவரு பக்திமானதா இருந்தார். யாரு? துரியோதனன். இருந்தாலும் முக்கால்வாசி ரசகுணம் தான் அவருக்கு, பேராச குணம். அதனாலதான் இந்த நிலைமையில இருக்கிறார். பொறாமை, யாரையும் நம்புறது கிடையாது. தன்னைத்தானே நம்ப மாட்டார். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தன்னையே நம்பாதவன் எப்படி மத்தவன் நம்புவான் இல்லைங்களா? அவன் இது ஒரு அவன் செஞ்சிருக்கவே மாட்டான் செயல். ஆனா நான் செஞ்ச மாதிரி அவன் நினைச்சுட்டு இருப்பான். ஆனா அவன் கண்டிப்பா அந்த செயல் செஞ்சிருக்க மாட்டார். ஏன்னா அவர் செய்து எல்லாமே அதர்மம் தான். தர்மமே பண்ணியிருப்பாரு. ஆனா அவருக்கு சந்தேகமா இருக்கும். ஏன்னா அது எல்லாம் அந்த அளவு ரசகுணம். அது அவருடைய மனநிலை அப்படி இருக்கு. துரியோதன மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. 2 பக்கம் சேனைகளை கொண்டு வந்து வித்தியாச்சு. இந்த சைடுல பார்த்தா மாமா மச்சான், இந்த சைடுல அண்ணன் தம்பி தாத்தா இருக்கிறாரு. எல்லாம் சொந்த பந்தங்கள்லாம் நிக்குது. எப்படிடா சண்டை போடுறது? நம்ம காண்டீபம் வேற, நாம எல்லா விதமான ஈஸ்வரனே பகவானே வந்து நமக்கு இது கொடுத்துட்டார். காண்டீபம் கொடுத்துட்டார். யாரு? ஐயன் கொடுத்துட்டார். ஐயங்கிட்ட எதிர்த்து சண்டை போட்டு கடைசியில காண்டீபம் இருக்கிறார், ராசவரன் பாய்ந்திருக்கார். இது மாதிரி நிறைய என்கிட்ட இருக்கு. பிரம்மாஸ்திரம் இருக்கு, எல்லாமே இருக்கு என்கிட்ட. இப்ப நான் ஒரு பிரம்மாஸ்திரம் விட்டா காலி ஆயிடுமே, எல்லாமே இறந்துருவாங்களே, எல்லாம் சொந்த பந்தமா இருக்குன்னு சொல்லிட்டு கவலை. குடும்பம் கெட்டு போயிடுமே, பாரம்பரியம் போயிடுமே அப்படின்னு அந்த கவலை இருக்காரு. ஆனா துரியோதனுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. இன்னும் 12 சேனை பத்தாது, இன்னும் 10 சேனை எங்க யாரை கொடுப்பாங்களா பாரு, எங்கேயா போய் இன்னும் 2, 3 சேனை தூக்கிடுவான், இவங்களை காலி பண்ணணும் அப்படி நிற்கிறான் அவன். ஆனா இவன் யாரையும் கொல்லக்கூடாது, எதிர்நாட்டு படையில சிப்பாயை கூட கொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறார் அவர். யாரு? அர்ஜுனன். இவங்களோட 3 பேர் மனநிலை எப்படி இருப்பாருங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இதை படிக்க ஆரம்பிச்சுன்னா இன்னும் போயிட்டே இருக்கோம். மணி வர 8 ஆகி போச்சு. நாளைக்கு இந்த முதல் ஸ்லோகத்தை ஆரம்பிப்போம். ஓகேங்களா? வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ பதனானாம் பாவனிய வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. மத்தாஜி பிரபு.